வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எந்த சாரீக்கும் பொருந்துகிற மாதிரி பிளாக் கலர் டிசைனர் கிளாத்தில் போட் நெக் ப்ளவுஸ் டிசைன் ஃபேஷனாக ஒரு மாடல் நம்ம பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ இது பேக் சைடு லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் சேர்ந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். ஷோல்டர் 7 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்தலாம். ஆம்ஹோல் 6.5 இன்ச்சு அடையாளப்படுத்துகிறேன். அகலம் 12 இன்ச்சு இருக்குது. உயரம் 14.5 இன்ச்சு கட் பண்ணியிருக்கிறேன். ஷோல்டர் வெட்டு 2.25 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்துகிறேன். நெக்கோட அளவு 3 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்தி போட் நெக்குக்காக நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ வரைஞ்ச பகுதியில் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு கேன்வாஸ் எடுக்கலாம். கேன்வாஸை 2ஆக மடிக்கலாம். இப்போ நெக்கு பகுதி பக்கமாக அந்த கேன்வாஸ் வைங்க. நெக்குக்கு கீழே 1 இன்ச்சுக்கு நம்ம அந்த கேன்வாஸில் அடையாளப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த டிசைன் பண்ணுற பகுதியை அடையாளப்படுத்தலாம். 1 இன்ச்சு இடைவெளி விட்டு அதில் டிசைன் பண்ணுறேன். 7 இன்ச்சு அந்த 1 இன்ச்சுக்கு அப்புறமா கீழே 7 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறேன். இந்த சைட்லேருந்து 4 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்தலாம். 4 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுட்டு இந்த 4 இன்ச்சு வரைக்கும் அந்த சைடில் வரக்கூடிய லைன் வர மாதிரி அப்படியே வரைஞ்சிருக்கிறேன். 2 இன்ச்சுக்கு அடையாளப்படுத்திட்டு வளைவாக 2 வளைவான டிசைன் வர்ற மாதிரி வரைஞ்சி நம்ம வெளிப்பக்கம் 1 இன்ச் அளவு கேன்வாஸ் இருக்கிற மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இந்த அளவு உங்களுக்கு 7 இன்ச்சு தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுல 6 இன்ச்சு வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தை 2ஆக மடித்து சென்டரில் நம்ம அடையாளப்படுத்தி விட்டுட்டு வெளிப்பக்கம் உள்ள பீஸ் வச்சு அயன் பண்ணலாம். இப்போ இதுக்கு உள்பக்கம் உள்ள பீஸ் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா சுற்றி அது ஜாயிண்ட் ஆகிருக்கிறதுனால அப்படியே வச்சு அயன் பண்ணிடலாம். அயன் பண்ணதுக்கப்புறம் கேன்வாஸுக்கு வெளிப்பக்கம் அதோடைய எட்ஜில் தைச்சி விட்டுறலாம். கேன்வாஸுக்கு மேலே தைக்கிறேன். இப்போ உள் பக்கமும் கேன்வாஸோட எட்ஜில் அப்படியே தைச்சி விட்டுறலாம். தைச்சதுக்கப்புறம் மெயின் கிளாத் வைக்கலாம். அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வைக்கலாம். நேராக ஒரு தையல் உள்பக்கம் தைச்சிட்டு இந்த வளைவுக்கு அப்படியே நம்ம பாதி சைடில் அப்படியே தைச்சிட்டு இன்னொரு சைடு மேலே வந்ததுக்கப்புறம் கூட தைக்கலாம். நான் அதை அப்படி கட் பண்ணி எடுக்காமல் அப்படி சேர்ந்த மாதிரி அப்படியே தைக்கிறேன். இப்போ கேன்வாஸில் தையல் படாமல் உள்பக்கமாக ஜாயிண்ட் ஆக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா அந்த டிசைன் வந்து திருப்பி கொடுக்கும். கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச் அளவு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த வளைவாக இருக்கிற பகுதியில் கிளாத்தை கொஞ்சம் கம்மியாக விட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அந்த சைடில் கிராஸில் கட் பண்ணி விட வேண்டாம். இந்த சைடில் மட்டும் கிராஸில் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு மேலே அந்த கார்னர் பகுதியிலையும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே திருப்பி எடுத்துடலாம். நல்லா திருப்பி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பென் வச்சு இந்த கார்னர் பகுதியில் அந்த கேன்வாஸ்க்கு மேலே அப்படி வச்சுட்டு உள்பக்கமாக எடுங்க. நல்லா திரும்பி கொடுக்கும். இந்த கேன்வாஸ் இருக்கிற பகுதியில் அப்படியே பெண்ணை வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுருங்க. நல்லா திருப்பி எடுத்தாச்சு. இப்போ இதோட எட்ஜில் ஒரு தையல் நம்ம தைச்சி விட்டுறலாம். தைச்சதுக்கப்புறம் வெளிப்பக்கம் 2 கிளாத்தையும் சேர்ந்த மாதிரி ஜாயிண்ட் ஆக்கிடலாம். இடுப்பு மடிப்பு பார்த்துக்கு நம்ம இதில் டிசைன் எல்லாமே பண்ணினதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தைக்கணும். இது கிராஸ் பீஸ் 1 இன்ச் அகலம் உள்ள கிராஸ் பீஸ் 2ஆக மடித்து அப்படியே ஜாயிண்ட் ஆக்கிடலாம். எல்லா பீஸையுமே இந்த மாதிரி தைச்சிட்டு இதை கம்பி போட்டு பைப்பிங் பண்ணலாம். இப்போ நீங்கள் நீடில் வேணாலும் வச்சு இந்த மாதிரி திருப்பி எடுக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ அப்படி பண்ணுங்கள். நல்லா திருப்பி எடுத்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இந்த கார்னர் பகுதியிலேருந்து சைடில் அப்படி வர்ற மாதிரி ஒரு பீஸ் வைக்கணும். அடுத்த அந்த கார்னர் பகுதியில் இன்னொரு பீஸ், அப்படி 3 பீஸ் ஒரு சைடுக்கு வர்ற மாதிரி.
இப்படி நேராக வச்சுட்டு அப்புறமா ஜாயிண்ட் ஆக்குங்க. இன்னொரு பீஸ் இந்த கார்னரில் வச்சுட்டு அப்புறமா ஜாயிண்ட் ஆக்கலாம். இடைவெளி எல்லா பீஸ்லேயும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி பார்த்து ஜாயிண்ட் ஆக்குங்க. அந்த கார்னர் பகுதியில் இன்னொரு கார்னருக்கு எவ்வளோ இடைவெளி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு சைட்லேயும் நம்ம ஜாயிண்ட் ஆக்கணும். இதே மாதிரி இன்னொரு 3 பீஸ் இந்த சைடில் கிராஸில் வச்சு நம்ம ஜாயிண்ட் ஆக்கிடலாம். இதே மெத்தடில் இன்னும் 3 பீஸ் இந்த சைடில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்துடும். 3 பக்கமே வச்சு முடிச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இது கிராஸ் பீஸ் நெக்கு பகுதியில் தைக்கிறதுக்காக மேலே வச்சு அப்படியே ஜாயிண்ட் ஆக்கலாம். 1 இன்ச் அகலமுள்ள கிராஸ் பீஸ் அப்படியே ஜாயிண்ட் ஆக்கி நம்ம ஹெம்மிங் பண்ணி விடுற மாதிரி அப்படியே தைச்சு இந்த மிஷின்லேயே நம்ம தைச்சி விட்டுறலாம். கிராஸில் கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே பதிகிற மாதிரி தைச்சு அடிப்பக்கமாக திருப்பி விடணும். மிஷின்லேயே தைச்சி விட்டுறலாம். தைச்சி முடித்தாச்சு. இப்போ இது நேர் பீஸ் ஒரு ஸ்கேலோட அகலத்துக்கு கட் பண்ணியிருக்கிறேன். ப்ளவுஸ் கிளாத்தும் கோல்டு கலர் டிஷ்யூ கிளாத்தும் கட் பண்ணியிருக்கிறேன். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு 2 சைட்லேயும் நம்ம ஜாயிண்ட் ஆக்கிடலாம். ஒரு சைடு ஜாயிண்ட் ஆக்கியாச்சு. இன்னொரு சைட்லேயும் ஜாயிண்ட் ஆக்கிடலாம். இப்போ இதை நம்ம திருப்பி எடுக்கணும். பெரிய சைஸாக ஏதாவது கம்பி ஏதாவது வச்சு திருப்பி விடுங்க. நான் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு திருப்பி எடுக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்போது கொஞ்சம் நெருக்கமாக அந்த மாதிரி இருக்கும். நம்ம இன்னொரு சைடில் அந்த எண்டை அப்படி பிடிச்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இதோட அளவு நம்ம எந்த பகுதியில் நம்ம டிசைன் பண்ணுறோமோ அந்த நீளத்திலிருந்து 3 மடங்கு இந்த கிளாத் இருக்கணும், நீளம் வந்து இருக்கணும். அப்போ இருந்தது அப்படின்னா அந்த டிசைன் பண்ணுறதுக்கு சரியாக வரும். நல்லா அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு 2 பக்கத்துலேயும் அந்த எட்ஜில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. லைட்டாக அயன் பண்ணி வேணாலும் விட்டுறலாம். 1/4 இன்ச் அளவு கிளாத்து அப்படி மடிக்கும்போது உள்பக்கம் போகிற மாதிரி பாக்ஸ் டைப்பில் இந்த ப்ளீட்டை நம்ம வச்சு விடலாம். ஒரு சைடு இப்படி திருப்பணும் அப்படின்னா இன்னொரு சைடில் இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. கரெக்டாக அந்த தையல் சென்டரில் விழ மாதிரி அப்படியே தைச்சி விட்டுருங்க. நம்ம மடித்து கொடுக்கும்போது அடிப்பக்கம் ஒரு தடவை நம்ம மடித்த பகுதிக்கு அது தொடர மாதிரி இன்னொரு சைடில் அப்படி மடித்து கொடுக்கும்போது அடிப்பக்கம் வரணும். தைச்சி முடிச்சாச்சு பாருங்கள். 2 பக்கம் பார்க்கும்போதும் ஒன்று போல் இருக்கும். இப்போ இதை நேராக முதுகு பக்கத்தில் ஒரு லைன் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வளைவாக ஒரு லைன் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த பகுதியில் இந்த பீஸை வச்சு நம்ம ஜாயிண்ட் ஆக்குறோம். இந்த இடுப்பு பக்கத்தில் கொஞ்சம் அந்த ப்ளீட் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு அப்படியே ஜாயிண்ட் ஆக்குங்க. ஏன்னா அதில் நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் லைனிங் கிளாத்து ஜாயிண்ட் ஆக்கணும். இந்த சைடில் அதை அப்படியே திருப்பி விட்டுருங்க. மடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாம். தைச்சி முடிச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் இந்த பீட்ஸ் வச்சு நம்ம தைக்கலாம். இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்குது பாருங்கள். அந்த பகுதிக்கு சென்டரில் இருந்து அடிப்பக்கத்தில் இருந்து த்ரெட் எடுத்து இந்த சைடில் உள்ள பகுதியை எடுங்க, இன்னொரு சைடில் உள்ள பகுதியும் எடுங்க. ரெண்டையும் சேர்த்து ஃபஸ்ட்டில் ஒரு முடிச்சு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா பீடு வச்சு நீங்கள் தைங்க. அந்த பீடு வந்து விலகி வராமல் அதுக்கு நேராக மேலே இருக்கிற மாதிரி வரும். நல்லா முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அது விலகி வராது. பீடையும் வச்சுட்டு ஒரு முடிச்சு போட்டு அதுக்கு உள்பக்கமாக இன்னொரு வாட்டி விட்டு கீழே அப்படியே விட்டுருங்க. அந்த த்ரெட்டை கீழே விட்டுருங்க. ஸ்ட்ராங்காக அதுக்கு மேலே அப்படியே இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். மேலே உள்ள பகுதியை மட்டும் 2 சைட்லேயும் அப்படியே எடுத்து ஒரு தையல் தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிச்சு போட்டுருங்க.
இதே மாதிரி எல்லா இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்கிற பகுதிக்கும் பீட்ஸ் வச்சு தைச்சி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா இடுப்பு மடிப்பு பார்த்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா லைனிங் கிளாத்தை ஜாயிண்ட் ஆக்கி மடித்து தைச்சி டாட் எல்லாமே பிடிச்சி விட்டுறலாம். பாருங்கள், இது எந்த சாரீக்கும் பொருந்துகிற மாதிரி உள்ள போட் நெக் ப்ளவுஸ் மாடல் வந்து ஃபேஷனாக இருக்கிற மாதிரி தைச்சிருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மேலும் வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.